வெல்கம் டு இந்தியன் ஃபுட் ஜங்ஷன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கேரளா ஸ்டைல் மோர் குழம்பு எப்படி தயார் பண்ணுறது பற்றி சொல்லித்தரேன். இப்போ மிக்சியில் வந்து நம்ம சொன்ன அந்த துருவன தேங்காய், சின்ன வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா, பொரிக்கடலை, அதேமாதிரி சீரகம், இதில் அளவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மூடி அளவு தான் நம்ம வந்து துருவன தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவையான தான் சேர்த்தோம் நம்ம, பாக்கி பொருட்கள் எல்லாமே. இப்போ வந்து மஞ்சத்தூள். ஸோ இப்போ இந்த எல்லா பொருளையும் வந்து நம்ம வந்து நைஸ் போல் என்ன பண்ணிடலாம், அரைச்சி எடுத்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எப்படி இந்த தேங்காய் மிக்சர் வந்து நல்லா நைஸாக அரைஞ்சிக்குன்னு சொல்லி. ஸோ இது ஓரளவு ஒரு அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைஞ்ச பிறகு இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ திருப்பி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மூடி போட்டு நைஸாக அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்க்கலாம் எவ்வளோ ஃபைனாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோன்னு சொல்லி. இந்த கருவேப்பிலை சேர்த்த பிறகு ஒரு 3 சுற்றி மட்டும் என்ன பண்ணிடுங்க பார்த்தீங்கன்னா மிக்ஸ்லேருந்து எடுத்து இறக்கிடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரில்லியனான கலர் வந்திருக்கு. ஸோ இந்த தேங்காய் பேஸ்ட் தான் இந்த மோர் குழம்புக்கு வந்து அந்த நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு சுவை, அதே மாதிரி கலரும் வந்து கொடுக்க போகுது. மோர் குழம்புக்கு தேவையான தேங்காய் அரவை ரெடியானோடனே இப்போ இந்த மோர் குழம்பை வந்து தயார் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா நம்ம சூடான அந்த கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஒரு காஞ்ச மிளகா, இப்போ வெந்தயம், கடுகு சேர்க்குறோம். கடுகு உளுந்து ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்குது. இது நல்லா புரிஞ்ச உடனே கருவேப்பிலை ஒரு மிக முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் அரவையை வந்து கொட்டிடலாம். ஸோ தேங்காய் அரவணையை சேர்த்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபயரை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்க்கலாம். இந்த சேர்த்து அந்த தேங்காய் அரவை வந்து ஜஸ்ட்டு கொதிக்க ஆரம்பித்த உடனே அடுத்து நம்ம இப்போ நல்லா அடித்து வச்சுருக்கிற தயிரை நம்ம ஊற்றுறோம். பயிரை ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரை கப் அளவு தயிர், ஒரு மூடி அளவு தேங்காய் எடுத்து நம்ம அரைச்சி சேர்த்துருக்குறோம். ஸோ பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு சிம்பிளான ப்ரிப்ரேஷன் இந்த மோர் குழம்புன்னு சொல்லி. இந்த தேங்காய் அரவை சேர்த்து அந்த மோரையும் சேர்த்த பிறகு அப்பா வாசனை கமகமான்னு இருக்குது. ஒரு ரைஸுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும் இந்த மோர் குழம்பு. ஸோ சுட சுட சாதம் ப்ளஸ் இந்த மோர் குழம்பு எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபர்தராக நிறைய ரெசிபி வந்து உங்களுக்காக இந்த இந்தியன் ஃபுட் ஜங்ஷனில் வந்து காத்துட்டு இருக்குது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த என்னுடைய ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதேமாதிரி சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதையும் சைன் ஆஃப் பண்ணது உங்களுடைய ஷெஃப் ராஜ்மோகன்.